கிச்சன் க்ளீனிங்லேயே ரொம்ப டஃப்பான ஒர்க் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற எலக்ட்ரிக் பொருள் தான். ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், கிரைண்டர் இது மாதிரி பொருளை க்ளீன் பண்ணுறது கஷ்டம். இனிமேல் அந்த டஃப் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா நான் இப்போ சொல்ல போகிற டிப் ரொம்ப ஜீரோ காஸ்ட். என்னன்னா நம்ம தீந்து போன பேஸ்ட்டு நிறையா பேர் தூக்கி போட்டுருவோம். அதை கட் பண்ணி உள்ளே பார்த்திங்கன்னா நிறைய பேஸ்ட் இருக்கும். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன்னா நம்ம தூக்கி போட போகிற ப்ரஷ் பேஸ்ட்டை வச்சு நம்ம அதை இன்றைக்கி ப்ரஷ் பண்ண போகிறோம். ஆமாம், நிறையா பேர் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுவீங்க. பட் என்ன பண்ணுவோன்னா ப்ரஷ்ஷும் ஸ்க்ரப்பரும் யூஸ் பண்ணி ரொம்ப தேய்ச்சி க்ளீன் பண்ணுவோம். பட் அதை நீங்கள் ட்ரை பண்ணுறத விட நம்ம வீட்டில் ஜூஸ் எடுத்துகிட்டு தூக்கி போடுறதுக்கு வச்சுருந்த லெமன் தோலை யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். லெமனில் இருக்கிற அந்த சிட்ரிக் அமிலம் நம்மளோட பேஸ்ட்டோட அது கனெக்ட் ஆகும்போது இன்னும் பளிச்சுன்னு நமக்கு க்ளீனிங் ப்ராசஸ்க்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் இது தெரியாமல் நம்ம போட்டு தேய்ன்னு தேய்ச்சோம். வேணும் ஸ்க்ரப்பை வச்சு தேய்ச்சா கண்டிப்பாக ஸ்க்ராட்ச் விழும். பட் லெமன் தோலை வச்சு தேய்க்கும் போது வித்தின் ஹார்ட் ஒர்க்கே பண்ணாமல் வித்தின் 2 மினிட்ஸில் டக்குன்னு க்ளீன் ஆகிடும் நம்மளோட மிக்ஸி. ஸோ எப்பயுமே மிக்ஸியை க்ளீன் பண்ணும்போது நிறைய விஷயத்த நம்ம நோட் பண்ண வேண்டியது அவசியம். தண்ணி அதுக்குள்ளே போயிடக்கூடாது. ஏன்னா அது உள்ளே இருக்கிற எலக்ட்ரானிக் ஒயர்ஸ் எல்லாமே தண்ணி பட்டு ஷார்ட்டேஜ் ஆகும். ஸோ அதனால் நம்ம ஒரு வெட் கிளாத் வச்சு நம்ம ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த லெமன் இது பண்ணதுக்கப்புறம் ஒரு ஈர துணியில் தொடச்சிட்டு ட்ரை க்ளாத்தில் இப்படி தொடச்சி எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட மிக்ஸி உங்களுக்கு தேங்க் பண்ணும். ஏன்னா இத்தனை நாள் என்னை அழுக்காக வச்சுருந்தியே, இன்றைக்கி தான் உனக்கு க்ளீன் பண்ணணும்னு தோணுச்சா அப்படின்னு சொல்லி நமக்கு ஹாப்பியாக அவங்க சிரித்த ஃபேஸாக இருப்பாங்க. நம்ம மிக்ஸி வாங்கிட்டு வரும்போது அது புதுசாக இருக்கும். ஆனால் அதை ஒரு 1 மந்த் வரைக்கும் அது தொடச்சி வைப்போம். கொஞ்சம் நாள் கழித்து அதை அப்படியே ஓரமாக விட்டுருவோம். அது எப்போயாவது நம்ம க்ளீன் பண்ணும்போது தான் க்ளீன் பண்ணுவோம். பட் இதை நீங்கள் ரெகுலராக பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் லெமன் தோல் இருக்கா, உடனே ஒரு பேஸ்ட்டை எடுத்து இப்படி க்ளீன் பண்ணி வச்சுட்டா போதும். க்ளீனிங் ப்ராசஸ் மிக்ஸியை க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. அதுக்காக நைஃபை போட்டு ஸ்க்ரப்பை போட்டு சுரண்டி எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இந்த க்ளீனிங்கை அப்படியே மெயின்டைன் பண்ணுறது எப்படின்னு நான் உங்களுக்கு சில டிப்ஸ் சொல்லித்தரேன். ஏன்னா எப்பயுமே கிச்சனில் நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவோம். ஆனால் சில விஷயங்களில் நம்ம மறந்துடுதுன்னா என்னென்னா நம்ம மோஸ்ட்லி கிச்சனில் யூஸ் பண்ணுற எலக்ட்ரானிக் பொருள்ஸ் எல்லாத்தையுமே கிச்சன் கவுண்டர் டாப்பில் வைப்போம். இனிமேல் கவுண்டர் டாப்பில் வைக்காமல் க்ளீன் பண்ணிவிட்டு எப்போ தேவைப்படுதோ அப்போ கபோர்ட்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணால் போதும். அது எடுத்து யூஸ் பண்ணும்போது அழுக்காகாமல் இருக்க நம்ம இவ்வளோ க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு ஒரு ட்ரெஸ் பண்ணிவிட வேணாமா? ஆமாம், கண்டிப்பாக நம்ம க்ளீன் பண்ண மிக்ஸிக்கு ட்ரெஸ் பண்ண போகிறோம். ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் இருக்க ஓல்ட் டிஷர்ட் போதும். இதுக்காக நீங்கள் கவர் வாங்கி செலவு பண்ண வேண்டாம். கவர் இருந்தாலும் அதுக்கு டிஷர்ட் போட்டுட்டு அதுக்கு மேலே கவர் போடலாம். எதுக்கு நான் டிஷர்ட் போட்டு விட சொல்கிறேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. மிக்ஸி யூஸ் பண்ணும்போது நம்ம மார்னிங் அவசரமாக யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபாஸ்ட்டாக மிக்ஸியில் நிறையா போட்டுருவோம், இல்லை சூடாக போட்டுருவோம். அது தெளித்து நமக்கு மிக்ஸி பக்கத்தில் ஊற்றும். அதனால மிக்ஸியும் ரிப்பேர் ஆகும், க்ளீனிங் பண்ணுறதுலேயும் அது கரையாயிடும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு மிக்ஸியை ஜஸ்ட் அதோட நெக் பகுதியில் நீங்கள் ஜஸ்ட் அதோட ஹேண்டை மட்டும் எடுத்துகிட்டு ஜாரை மட்டும் போட்டு யூஸ் பண்ணால் ஸோ நமக்கு அந்த மசாலாஸ் விழுந்தாலும் டிஷர்ட் மேலே விழும். அந்த டிஷர்ட்டை எடுத்துகிட்டு போய் நம்ம வாஷ் பண்ணி வைக்கிறது ஈஸி. அதேமாதிரி பட்டன்ஸை நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த டிஷர்ட் மேலேயே நம்ம வச்சு பட்டன்ஸை ஆப்ரேட் பண்ணலாம். இதுக்காக நம்ம பட்டனில் தான் டச் பண்ணி யூஸ் பண்ணும்போது நம்ம கையில் இருக்கிற மசாலா கையோட பட்டனை யூஸ் பண்ணுவோம். அதனால மிக்ஸி அழுக்காகும். ஸோ மிக்ஸி அழுக்காகாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னா ஒன்றுமே இல்லை, அதுக்கு ஒரு ட்ரெஸ் பண்ணி விடுங்க. அது அழுக்காகாமல் அது பார்த்துக்கும். இன்னொரு விஷயம், இந்த மிக்ஸியை நீங்கள் எப்பயுமே புதுசாக வச்சுக்கணுன்னா நம்ம யூஸ்வலாக நம்ம குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸிக்கும் ஒரு டிஷர்ட் போட்டுவிட்டா போதும். அவ்வளோதான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மிக்ஸி அழுக்காகாது. சிம்பிள். இப்போ நம்ம எப்படி மிக்ஸியை க்ளீன் பண்ணமோ அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு கிரைண்டராக இருக்கட்டும், மைக்ரோவேவாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே உங்கள் வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டாக தூக்கி போடுற பேஸ்ட் அண்ட் லெமன் ப்ரஷ் இதை மட்டும் வச்சு நம்ம ஜஸ்ட்டு ஒரு துணியால் தொடச்சி எடுக்கும்போது நம்ம வாங்கிட்டு வரும்போது மிக்ஸி எப்படி இருந்ததோ அதே மாதிரி புதுசாக இருக்கும். நம்ம தண்ணியை விட்டு பாத்திரம் வளர்க்குற ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சி நமக்கு அது ஸ்க்ராட்ச் வராமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு இதுதான் பெஸ்ட்டு சொல்யூஷன் நான் பர்சனலாக
நாளாக ரொம்ப வருஷமாக இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் என்னோடய கிச்சன் கவுண்டர் டாப்பில் இருக்கிற அந்த கண்டெய்னர்ஸ் எப்படி க்ளீன் பண்ணுவேன்னு சொன்னேன். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லணும்னு நான் நினச்சி தான் நான் போட்ட வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுமாரி நிறையா தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பண்ணுற எல்லா க்ளீனிங் ப்ராசஸ் மெத்தடு எப்படி இருக்கும், என்ன இருக்குன்றத நான் வரப்போகிற செக்மெண்ட்டில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்டே வரேன். அதுக்கு நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியதெல்லாம் நான் எப்பயும் சொல்கிறது தான், கமெண்ட், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபும் என்னை மோட்டிவேட் பண்ணும். கண்டிப்பாக இதே போல் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா கிச்சன் கெட்ஜெட்ஸையும் நீங்கள் க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு இது கண்டிப்பாக 0 காஸ்ட்டில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.